ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஹைதராபாத் பிரியாணி அண்ட் தந்தூரி. இது வந்து தந்தூரிக்கு ரொம்ப ஃபேமஸான கடைங்க. க்ளோஸாக பாருங்க கொஞ்சம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மசாலாலாம் கறி வச்சு ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கேட்டோம்னா அவங்க வந்து ரெடி பண்ணி தருவாங்க. இப்போ வந்து இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து க்ரீன் சர்க்கிளில் இருக்குது. வேலூரில் இருக்கிற க்ரீன் சர்க்கிளில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஹோட்டல் தெரியும். அதுக்கு பக்கத்தில் வந்து ஆரியாஸ் ஹோட்டல் இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து கிட்ட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சிக்கன் வந்து மசாலா கறி வச்சுருக்காங்க. பார்க்குறீங்க, நல்லா தெரியுதுங்களா? இது வந்து சின்ன சின்ன பீஸாக குத்தி கம்பியில் ஊற்றி வச்சுருக்காங்க. நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி செஞ்சு தருவாங்க அவங்க. அங்கே பாருங்கள், முழு கோழி இருக்குது. நம்ம இப்போ வந்து முழு கோழி தான் வாங்க போகிறோம். சேலஞ்ச் பண்ணுறதுக்கு 2 கோழி இருந்தால் போகணும்னு நினைக்கிறேன் நாங்கள். அதனால் ஃபஸ்ட்டு 2 கோழி வாங்கி முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்துட்டுருக்கு. இதுதான் தந்தூரி ஸ்டவ் மாதிரின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நார்த்து சைடில் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. தந்தூரி அடுப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்து இது சூடு காட்டி மறுபடியும் அடுப்பில் வைக்கிறாரு. நல்லா பாயில் ஆகுது சிக்கன் வந்து. இவர் தான் அண்ணன் ஆசிப். இந்த சிக்கனை வந்து மார்க்கெட் பண்ணி தர போகிறாரு. மேக்கிங் ப்ரிப்பரேஷன் இவங்க 2 பேர் தான். சில்வர் பேப்பரில் நல்லா ரோல் பண்ணி தராங்க சூடாகிறதுக்கு. வெங்காயம், எலுமிச்சம்பழம் சூடாகிறதுக்கு கம்பியில் இருக்கும்போது வைக்கலாம். ரப்பாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் வாங்கி வந்துட்டோம். எங்கே சேலஞ்ச் பண்ண போகிறோன்னா இங்கே தான் பண்ண போகிறோம். ஏற்கனவே பண்ண வீடியோ தான், பண்ண இடம் தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவேல இருக்குது, பெங்களூர் டு சென்னை. இவர் தான் எங்கள் மாஸ்டர். நேஷ்னல் ஹைவே ரஃபீக், அதாவது பொய்கை கிராமம், சத்தியமங்கலம் வில்லேஜ். பாருங்கள், இதான் நேஷ்னல் ஹைவே. நம்ம லேண்டுக்கு வந்துட்டோம். நம்ம லேண்டு பாருங்கள் எவ்வளோ பச்சை பசின்னு இருக்குது. இங்கே தான் நம்ம சேலஞ்ச் பண்ண போகிறோம். ரெடி ஆகிடுச்சு. பார்சல் பண்ண போகிறாங்க. ஓடுமா சார்? நானும் கிரீன் சர்க்கிள் தான் நினைக்கிறேன். நான் கிரீன் சர்க்கிள் தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தான் சேலஞ்சு பண்ண போகிறாங்க. கையில் இருக்கிறது தான் சேலஞ்சு. இப்போ சாப்பிட போகிறோம். இப்போது நம்ம சுற்றி பார்க்கலாம். இங்கே தான் சேலஞ்சு பண்ண போகிறோம். போன முறை மாதிரியும் இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா 2வது வீடியோ பண்ணுறோம். கூடிய சீக்கிரம் இன்னும் வீடியோ பண்ணுவோம். உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் எல்லாத்துக்கும். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது பொலந்து கட்டுறோம். இது நம்மளுடைய செகண்ட் சேலஞ்ச். வாங்க சேலஞ்சுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எத்தனை பேர் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க தெரியும். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இனிமேட்டு வந்து நிறைய வீடியோ பண்ண போகிறோம். கமான் ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். வீடியோ பண்ணிட்டு போகலாம் வாங்கடா. என்ன வீடியோ பண்ணுறது? தந்தூரி தான் கேட்டாங்க. அடுத்தது நான் தந்தூரி தான் பண்ணணும். தந்தூரி பண்ணுறேன்னா நான் கூட பண்ணுவேன். வாயா பண்ணலாம். நீ நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டேன். நம்ம பண்ணாது வேற யார் பண்ண போகிறது? சரி, நான் கூட பண்ணலாம். வா பண்ணலாம். போகலாமா?
அங்க பாரு போலாமான்னு கேளு. போலாமா? போலாம். சேலஞ்ச் பாக்க ரெடியா? பண்ணலாம். நான் சேலஞ்ச் பண்றேன் சும்மா நம்ம எப்படியா பண்றேன்பா. பண்ணும்போது உட்காரு வா உட்காரு உட்காரு வா. உட்காரு. தண்ணி தொளிச்சிக்க. இப்படி சொல்லி தரல ஓட்டல. தண்ணி தொளிச்சு அப்படியே கை வைக்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஞாபகம் இருக்கா? நான் தான் பொலந்து கட்டுறான் சேனல் ஈட்டிங் சேலஞ்சர். வெயிட் 1 minute. டைமர் ஆன் பண்ணிக்கிறேன். போன டைமர் ஆன் பண்ணலன்னு நினைக்கிறேன். இந்த முறை பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னங்க ஏன் சும்மா இருக்கீங்க? பிரிச்சு வைங்க. டைமர் இங்கே வைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரிஞ்சுங்களா? அது தெரியலனா சொல்லுங்கள். இது சொல்கிறேன் க்ளோஸில். ஓகேங்களா? முன்னாடிங்க கம்மா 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 கம்மான்னு வந்துங்க. ஐயோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாருங்க சேஸ் சொல்லியே சாப்பிடுறாங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு கட்சி நொறுக்கு சவுண்ட் வேறு உங்களுக்கு கேட்கும். அந்த கடை முடக்கன்னு கேட்குதுங்க, அதான் பதிலும் கடிக்கிறாரு பாருங்க, சவுண்ட் வரும் பாருங்க. மற்ற என்ன பண்ணுறாருனே தெரியல, சேலஞ்சுக்கு வந்துட்டு அவர் பொறுமையாக சாப்பிடுறாரு. அவரால் முடியல பார்த்து நம்ம எடுத்து கட்டுறாரு. அங்கே பாருங்க சவுண்ட் கடை முடக்கு வந்து என்ன தலைவா இதுக்கே இப்படின்றீங்க? வேற என்ன பண்றது, கேமராமேன் நான் தான் உள்ள வரணும். சாப்பிடு தலைவா. சரி முடியலாம், வா தலைவா, நான் வரேன் தலைவா. நான் தான் உங்கள் கேமராமேன். அவரால் முடியல, நான் வந்து உள்ளோ நம்மளால் பார்த்தீங்கன்னா செதை எல்லாம் சாப்பிட்டு எலும்பு மட்டும் தான் மிச்சம் வச்சுட்டு போயிருந்துக்கிறாரு. அதெல்லாம் சாப்பிட்டு கேமராமேன் இல்லையா தலைவா முடிச்சது லாஸ்ட் அண்ட் ஃபைனல். Finish my challenge. டைமர் எவ்வளோ ஓடி இருக்கு பாருங்க, 13:19. அதுக்கு முன்னாடி அவர் சாப்பிட்டாரு. டைமிங் இப்போ தான் ஆஃப் பண்ணோம். அவர் அளவுக்கு ஈடு கொடுக்க முடியல, மன்னிச்சிடுங்க. அவர் மிஸ்டர் என்னால் எலும்பு சாப்பிட முடியும், ஜென்மம் ஆமாம் தெரியல முடிஞ்சு முடியல ஃப்ரெண்ட்ஸ். சரி நான் இது பண்ணுறேன். அவர் தீவிர மாதிரி எனக்கு இந்த கோழி பத்தலை, நம்மளால் கோழி முடியும்ல, அது பத்தலன்றாரு. போனீங்களே சொல்லி இந்த டயர் 5 கிலோ சாப்பிடுவேன், ஆனால் 8 கிலோ தெரியல. அதுவும் வாங்கி எப்படி சாப்பிட்டேன். முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், என்ன முடிஞ்சிச்சு.
என்னால் நாங்கள் 2 பேர் மாற்றி சாப்பிட்டோம். ஆனால் ஒரு கோயை முடிக்க முடியல. நம்ம தனியாகவே ஒரு கோய் டக்குன்னு முடிச்சிட்டாரு. அதுவும் எங்களுக்கு முன்னாடியே முடிச்சிட்டாரு. வேற லெவலில் சாப்பிட்றாரு. பத்தலை தலைவரே, என்ன பண்ணுறோம்? இதுவும் பத்தலைன்றாரு. நாங்கள் என்ன பண்ணுறது? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட அதிகமாக எனக்கு நல்லா சாப்பிட்ணும் போல தான் இருக்குது. சாப்பிட்டு காட்டுறேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.